Hi guys, this so hi guys. Okay, hi guys and welcome back to Hi guys, this is Naveen. Welcome back to the channel. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செட்டப்லாம் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஏர் கூலர் செய்யலான்னு நாங்களே செய்யலான்னு ஒரு பிளானில் இருந்தோம். ஸோ அதான் ஏர் கூலர் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து என்னென்ன பொருள்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேரில் வந்து புதுசாக வாங்கிக்கிட்டோம். நீங்கள் எது பழசு இருந்தால் கூட நீங்கள் போய் வேறு கடையிலலாம் தேடி பாருங்கள். பழைய பேரில் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பேரில் எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டுக்கு உங்கள் வீட்லேயே ஏதோ பழைய ஃபேனு இல்லைன்னா அந்த கிச்சனுக்குலாம் வைப்பாங்க பாருங்கள், புகையை வெளியே தள்ளுற எக்ஸாஸ்ட் ஃபேன், அந்த ஃபேன் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா உங்களுக்கு காற்று கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலி மாதிரி ஒரு கம்பி, அது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஷாப்லாம் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து 15 ரூபா, அதை எடுத்துக்கிட்டோம். அப்புறமேட்டுக்கு ஃபிஷ் டேங்கில் வைக்கிற மோட்ரு எடுத்திருக்கோம். அவ்வளோதான். இந்த ஏர் கூலர் செய்கிறதுக்கு இந்த பொருட்கள்லாம் போதுமானது. இது இருந்தாவே நம்ம ஏர் கூலர் செய்யலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன் வரும். இந்த ஃபேன் நாங்கள் வந்து ஆல்ரெடி பழைய டேபிள் ஃபேன் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்திருக்கோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரில்லை வச்சு அதில் கொஞ்சம் அந்த பில்லு நெல்லம் பில்லுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேறு பில்லு எதாக இருந்தாலும் எடுத்து அந்த தேங்காய் நார் அந்த மாதிரி தேங்காய் நார் கிடைக்கும். அந்த கயிறு தயாரிக்கிற இடத்தெல்லாம் போய் கேட்டிங்கன்னா தேங்காய் நார் அந்த இது கொடுப்பாங்க, ஒரு மெட்டீரியல் இருக்கும், அது கொடுத்தாங்கன்னா அது கூட நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். அதை வச்சு இங்கே கவர் பண்ணி ஒரு ஏர் கூல் செட்டப்லேயே பண்ண போகிறோம். ஓகே, நான் அப்படியே இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் இருங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த ஃபேனு இந்த மோட்ரு அதெல்லாம் ஒயரிங் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் ஒயரிங் கொடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரியலனா தெரிஞ்சு யாருனாச்சும் இருந்தால் சஜெக்ஷனும் பண்ணுங்கள். நீங்களாக பண்ணி எது ஷார்ட்டேஜ் அந்த மாதிரி எது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா தெரிஞ்சவங்களை வச்சு பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு அப்படி ஓகே கைஸ், வைக்கப்புல் வந்துருச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த வைக்கப்புல்லாம் அதுக்குள்ளே அந்த கிரில்லுக்குள்ளே போட்டு செட் பண்ண போகிறோம். செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே கைஸ், பல போராட்டத்துக்கு அப்புறம் ஃபைனலி இந்த இதை வந்து பின்னாடி செட் பண்ணிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு செட் பண்ணோம். டேகு தான் அடிச்சிருக்கோம். நாங்கள் அப்படியே சால்ட்ரிங் இதை வந்து அந்த சால்ட் வைப்பாங்களா, அந்த இதில் வந்து ஓட்ட போட்டு டேக் அடிச்சிருக்கோம். இது டேக் அடிக்கிறது சரியான கஷ்டம். அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஃபேன் ஃபிட் பண்ணல, அதுவும் இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஓஸும் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக வந்து கீழே மோட்ரு வச்சு இங்கேருந்து ஓஸ் வரும், அப்படியே அந்த ஓஸோடு சேர்த்து டேக் அடிச்சிட்டோம். இந்த ஓஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ட்ராப் ஆகிட்டே இருக்கும். அடியில் வந்து கண்டினியூஸாக ஹோல்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து அதில் ஆகிட்டே இருக்கும். ஓகே கைஸ், ஃபைனலி பார்த்திங்கன்னா ஏர் கூலர் செஞ்சுட்டோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா தவளையுமே வாட்ரு பர்ஃபெக்டாக வெயிட் இருக்குது. அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஃபேன் ஓடிட்டுருக்கு, கூலிங் நல்லாவே வருது. நான் இப்போ டெஸ்டிங்கில் தான் இருக்குது. இப்போதைக்கு சும்மா செக் பண்ணி பார்த்துருக்கோம். இன்னும் சுவிட்செலாம் வாங்கி வைக்கணும். வச்சுட்டு உங்களுக்கு கடைசியாக ஒரு கிளிப்பு உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா நாங்களாம் ஒரு ஏர் கூலர் செஞ்சுருக்கோம் வீட்லேயே பட்ஜெட்டில்.